Dear student friends, welcome. ஸோ நம்ம இன்னைக்கு இதை விட நம்ம என்ன நம்ம பேச போகிறோம் அந்த பண்ண ஸ்டூடெண்ட்டு இதை புயலுக்காக இதை புயல் நம்ம தமிழ்நாடுக்கு வந்து பண்ணால் கடக்க வந்து பண்ணால் இருக்க டசன். ஸோ அதுக்காக நாளைக்குன்னா நம்ம பண்ண விடுமுறைக்காக வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்க ஸ்டூடெண்ட் ஒரு நேற்று மாவட்ட ஆசை வந்து டிக்ளைர் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட் விடுமுறை ஸ்கூல் அண்ட் காலேஜ் ரெண்டுமே சேர்த்து. ஸோ இது என்னென்ன மாவட்டம் எதுவும் மாவட்டம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில். சரியா? ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க. நான் இந்த மந்த் ஃபுல்லாக வந்து அது ரெயினோட தாக்கம் வந்து வீழ்த்துவாங்க நம்ம தமிழ்நாடு. ஸோ அதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போட டெய்லி இன்னொன்று விடுமுறைக்காக வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம சேனல் நம்ம பண்ண போகிறேன். சரி ஸ்டூடெண்ட் ப்ளஸ் வந்து இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் நம்ம பண்ண போகிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மெயின் வந்து நாளைக்கு ஆரேஞ்ச் அலர்ட் என்ன நம்ம கொடுத்துட்டாங்க வந்து ஸ்டூடெண்ட் சென்னை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அண்ட் ராணிப்பேட்டை இது 4 மாவட்டம் நாளைக்கு மிக கனமழைக்காக வந்து ஆரேஞ்ச் அலர்ட் நம்ம இந்தியா சைடு நம்ம சென்னை கொடுத்துட்டாங்க. நேற்று வந்து மாவட்ட ஆசை வந்து நாளைக்கு வந்து 4 மாவட்டம் விடுமுறை நேற்று கொடுப்பாங்க ஸ்டூடெண்ட். சரியா? சிதமாக ஆரேஞ்ச் இருக்கு சார். மட்டம் மாவட்டம் என்ன மட்டம் மாவட்டம் கடலூர் கூட ஒரு நாளைக்கு ஆரேஞ்ச் அலர்ட் கொடுத்துட்டாங்க ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ வேறு என்ன மாவட்டம் சேலம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, நம்ம கிருஷ்ணகிரி, தர்மபுரி, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, காஞ்சிபுரம் மற்றும் காரைக்கால் பகுதிகள் லேசான முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ பாண்டிச்சேரி மாவட்டம் காரைக்கால் 3 days வந்து விடுமுறை டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ 27, 28, 29 இது 3 நாள் நம்ம பாண்டிச்சேரி காரைக்கால் ஹெவி ரெயின் வந்து அங்கே இருக்குது சார். அதுக்காக மாவட்ட ஆட்சி வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க சார். 3 நாள் ஸ்கூல் அண்ட் காலேஜ் வெளியூர் அங்கே மாவட்ட ஆட்சி வந்து டிக்ளேர். ஸோ நீங்கள் பாண்டிச்சேரி நீங்கள் மாவட்டம் நீங்கள் இருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ நாளைக்கு இந்த 19 மாவட்டம் நான் சொல்லிட்டு இந்த 4 மாவட்டம் ஆரேஞ்ச் அலர்ட் இருக்குது. ஸோ மட்டும் நான் 19 மாவட்டம் நான் சொல்லிட்டு உங்களுக்கு 19 மாவட்டம் சேர்த்து வந்து நாளைக்கு ரெயினோட தாக்கம் வந்து இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். சரி, அந்த 4 மாவட்டம் ஹெவி ரெயின் இருக்குது. மட்டும் லேசாக முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில மாவட்டம் ஹெவி ரெயின் இருக்குது. ஒரு சில மாவட்டம் லேசாக முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது சார். நம்ம சென்னை தகவல் கொடுத்துட்டாங்க ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ இது அப்டேட் பிடிச்சிருக்கா லைக் பண்ணிக்க மறக்காம நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட். நான் போட வாழ ரெயின் ஹாலிடே லீவுக்காக எல்லாம் நம்ம அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்டில் மாவட்டம் ரெயினோட தாக்கம் வந்து இப்படி இருக்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட் மறக்காமல். சரியா? நான் போட வாழ ரெயினோட தாக்கம் வாழ தப்பிக்க முடியும் ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ தமிழ்நாடு உடனே இது சென்னைக்கு டச் ஆக ஆந்திரா பக்கம் போகும். ஸோ அதுக்காக நம்ம சென்னை இது 4 மாவட்டம் நான் சொல்லிட்டேன் ஸ்டூடெண்ட்ஸ். இது 4 மாவட்டம் ஹெவி ரெயின் காத்திருக்கு ஸ்டூடெண்ட். 4 ஆரேஞ்ச் கொடுத்துட்டாங்க. நம்ம சென்னை சைடு நம்ம இந்த தகவல் கொடுத்துட்டாங்க ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ இது 4 மாவட்டம் ஒரு சில நேரம் வந்து விடுமுறைக்காக வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது ஸ்டூடெண்ட். சரியா? ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் இருக்கீங்க லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஸ்டூடெண்ட். வணக்கம். ஆல் தி பெஸ்ட் ஸ்டூடெண்ட்.